நிறைய பேர் இந்த மிஸ்டேக் மட்டும் தான் நான் பார்த்துருக்கேன். ஸ்னீசிங், தும்மலை கண்ட்ரோல் பண்ணுறது. நம்ம தும்மல் வர்றதுக்கான ரீசனே லங்ஸில் இல்லைனா மூக்கில் பாக்டீரியா, டஸ்ட், ஸ்மோக் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதிக காற்று ப்ளஸ் அதிக ஃபோர்ஸ் இது ரெண்டும் சேர்ந்து வெளியில் தள்ளும். அந்த மாதிரி வெளியில் வர காற்றோட ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா 100 mph, கிட்டத்தட்ட ஒரு சிறுத்தையோட ஸ்பீடுக்கு ஈக்குவலான வேகம். இவ்வளோ ஃபோர்ஸாக வர காற்றை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி அப்படின்னா உங்களோட தொண்டையில் இல்லைனா காதில் டேமேஜ் ஆகிற நிறைய சான்ஸ் இருக்குது. உங்களோட கண்ணில் மூக்கில் காதில் இருக்கிற பிளட் வெசல்ஸ் டேமேஜ் ஆகிருக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. இது எல்லாமே ரேராக நடக்கக்கூடிய ப்ராப்ளமாக இருந்தாலும் உங்களோட தும்மலை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாதீங்க. நம்ம தும்மலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான மெயின் ரீசனே பப்ளிக் பிளேஸாக இருக்குது அப்படின்றனால தான். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் தும்முறப்போ கையை இந்த மாதிரி வச்சு தும்பிக்கிங்க. ஆனால் தும்மலை மட்டும் கண்ட்ரோல் பண்ணாதீங்க. தும்மலை மட்டும் இல்லை, இயற்கையாக வர எதையுமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாதீங்க.